ஸ்மோக்கிங் அண்ட் சூவிங் ஹேபிட்டை குவிட் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்களா நீங்கள்? ஓகே, எங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். ஹாய், குட் ஈவினிங். நான் டாக்டர் இளங்கனி ஃப்ரம் இலன்ஸ் டென்டல் கேர். ஸ்மோக்கிங் அண்ட் சூவிங்கான நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சூவிங் கம்ஸ் மாதிரி இருக்குது, செகண்ட் சாக்லேட்ஸ் மாதிரி இருக்குது, தேர்ட் பேட்சஸ் மாதிரி இருக்குது. பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ் வரைக்கும் உங்கள் பாடியில் நீங்கள் ஒட்டி வச்சுருக்கலாம். இதெல்லாம் ஒரு கண்ட்ரோல் லெவல் ஆஃப் நிக்கோட்டின் வந்து உங்கள் பிளட் ஸ்ட்ரீமில் அதை ரிலீஸ் பண்ணும். ஸோ உங்களுக்கு நேச்சுரலாகவே ஸ்மோக்கிங் அண்ட் சூவிங்கோட அர்ஜ் கொஞ்சம் குறையும். இஃப் சப்போஸ் நீங்கள் 5 சிகரெட்ஸ் ஒரு நாளைக்கு ஸ்மோக் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நிக்கோட்டின் உங்கள் பாடியில் இருக்கிறதுனால அந்த சிகரெட்டோட நம்பர்ஸ் 5லேருந்து 4க்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட், ஸ்மோக்கிங்கான ட்ரிகர்ஸ் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்கஹால் எடுக்கும்போது, டீ காஃபி குடிக்கும்போது ஸ்மோக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஹேபிட் உள்ளவங்களா இருந்தீங்க அப்படின்னா அப்போ ஆல்கஹால் எடுக்கும்போது வேறு ஏதாவது சாப்பிட்றதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்மோக்கிங். அதே தான் டீ காஃபிக்கும். இப்போ நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்னால ஸ்மோக் பண்ணுவாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோலை கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் பண்ணியும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்ககிட்ட வந்தே ஆகணும். நாங்கள் உங்களுக்கான டாக்கிங் செஷன்ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்லுவோம். அதை ப்ராப்பராக பண்ணிங்க அப்படின்னா உங்களையும் காத்துக்கலாம், உங்கள் ஃபேமிலியவும் காத்துக்கலாம் ஒரு டேஞ்சரஸ் டிசீஸ் கிட்டேருந்து. ஓகே, டேக் கேர், பாய்.